ஹாய் ஹலோ வணக்கம். வெல்கம் டு வீக் எஜுகேஷன். இன்றைக்கி நாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் பார்க்க போகிறோம். என்ன இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைப்ஸ் ஆஃப் நெட்வொர்க் கேபிள் அப்படிங்கிறது தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரி, டைப்ஸ் ஆஃப் நெட்வொர்க் கேபிள்ஸில் நிறைய வகைகள் இருக்குது. இதில் நாம் 3 வகைகளை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு குவாக்சியல் கேபிள். குவாக்சியல் கேபிள் அப்படின்னு என்னது? ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி பிடிஎஃப் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கலாம். அதாவது குவாக்சியல் கேபிள் அப்படின்னா என்னது? அதாவது இதுக்கு பேர் தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, குவாக்சியல் கேபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குவாக்சியல் கேபிள் 1880களில் ஃபஸ்ட்டு இன்வென்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குவாக்சியல் கேபிள் அப்படின்னு இதுக்கு பேர் வந்ததுக்கு காரணமே பார்த்திங்கன்னா, குவாக்ஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையில் இருந்து தான் இதுக்கு குவாக்சியல் கேபிள் அப்படிங்கிற பேர் வந்திருக்கு. இது மெயினாக எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டெலிவிஷனுக்கு கேபிள் ஒயர் இதுதான். அதாவது இந்த குவாக்சியல் கேபிள்ஸை யூஸ் பண்ணி தான் டிவிஸ்க்கு எல்லாத்துக்குமே டிரான்ஸ்மிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களோட சிக்னல்ஸை டிரான்ஸ்மிட் பண்ணுறதுக்கு இந்த குவாக்சியல் கேபிள்ஸை தான் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இதோடைய ஸ்பீடு லெவல் பார்த்தீங்கன்னா 10 Mbps, அதாவது 10 மெகாபைட்ஸ் பர் செகண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இதையை பொறுத்தளவுக்கு மொத்தமாக 2 வகைகளை நாம் பிரிக்கலாம். ஒன்று பார்த்திங்கன்னா தின்னெட் கேபிள், இன்னொன்று பார்த்திங்கன்னா திக்நெட் கேபிள் அப்படின்னு 2 வகையில் நம்ம பிரிக்க முடியும். அதுக்கப்புறம் பார்க்கும் பொழுது இதையை பொறுத்தளவுக்கு காப்பர் இன்சைடில் இருக்கும். சரிங்களா? காப்பர் உள்ளேயும் அதுக்கு மேலே இன்சுலேஷன் பண்ணுறதுக்கு ஒரு இன்சுலேஷன் கவர் மாதிரி ஒன்று அதைய கவர் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அதை முழுக்க அந்த காப்பரை சேவ் பண்ணுற மாதிரி, அதாவது ஒரு ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி அவங்க மேலே ஒரு லேயரை இன்சுலேஷனாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, இந்த கேபிள் ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். எதுக்கெல்லாம் டிஃபிகல்ட்? அதாவது இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன் கஷ்டம் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த கேபிள்ஸ் எல்லாமே ரொம்ப லென்த்தாகவும், இதை கேரி பண்ணிட்டு போகிறதுக்கு, ஏதாச்சும் இது இப்போ ஃபால்ட் ஆகிடுச்சுன்னா அதை சேஞ்ச் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கக்கூடியது தான் இந்த குவாக்சியல் கேபிள். மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இதை இன்ஸ்டால் பண்ணி மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் சிரமமான காரியம். அதுக்கப்புறம் இப்போ எல்லாருமே இந்த குவாக்சியல் கேபிள்ஸை யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா, எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி இந்த டிவி கேபிள்ஸ், அதாவது டிவிஸு, செட்டாப் பாக்ஸு, இது எல்லாத்துலேயும் தான் இந்த குவாக்சியல் கேபிள்ஸை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நாம் அடுத்ததாக பார்க்க போகிற கேபிள் பேர் பார்த்திங்கன்னா ட்விஸ்டட் பெர் கேபிள். இந்த ட்விஸ்டட் பெர் கேபிள் எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் இந்த ட்விஸ்டட் பெர் கேபிள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். அதாவது இந்த ட்விஸ்டட் பெர் கேபிளை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா, இதுவும் ஒரு டேட்டாஸை டிரான்ஸ்மிட் பண்ணுறதுக்காக தான் மெயினாக இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ட்விஸ்டட் பெர் கேபிளில் பொறுத்தளவுக்கு மொத்தம் 4 செட், அதாவது ஒரு செட்டுக்கு 2 ஒயருங்கிற விதம் 8 ஒயர்ஸ் 4 செட்டாக பிரிச்சுருப்பாங்க. இந்த 4 செட்டுமே பார்த்திங்கன்னா ட்விஸ்ட் பண்ணியிருக்கிறதுனால இதுக்கு பேர் ட்விஸ்டட் பெர் கேபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கேபிளை பொறுத்தளவுக்கு இதோட ஸ்டார்டிங்கில் எவ்வளோ டேட்டாஸ் இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்ணிச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா 10 Mbps. அதுக்கப்புறம் இந்த 10 Mbps ஷேர் பண்ணுறதுனாலேயே இதுக்கு ஒரு பேரும் கிடச்சிருக்கு, 10 base T கேபிள் அப்படின்னு இதுக்கு ஒரு பேர் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை இம்ப்ரூவ் பண்ணி இப்போ 100 Mbps, அதாவது 100 மெகாபைட்ஸ் பர் செகண்ட் அப்படிங்கிற அளவுக்கு கிடச்சிது. அதுக்கப்புறம் இதுக்கு பேர் பார்த்திங்கன்னா 100 base TX அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இப்போ கரண்ட்டில் இதுதான் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா 10 Gbps, அதாவது ஜிகாபைட்ஸ் பர் செகண்ட், 10 GB அளவுக்கு இதனால் டிரான்ஸ்மிட் பண்ண முடியும் எந்த ஒரு டேட்டாஸையும். இப்போ ஃபைனலாக இதனாலேயே இதுக்கு பேர் என்னென்னு சொல்கிறாங்கன்னா 10G base T அப்படின்னு சொல்கிறாங்க. 10G base T அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இதுதான் இந்த ட்விஸ்டட் பெர் கேபிள்ஸை பொறுத்தளவுக்கு மொத்தமாக 4 செட்டு 8 ஒயர்ஸ் இருக்கும். ஒரு செட்டுக்கு 2 ஒயரை ட்விஸ்ட் பண்ணியிருப்பாங்க, அதாவது ட்விஸ்ட்னால் திருகி விட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த 8 ஒயர்ஸையுமே தனித்தனியாக அந்த இன்சுலேஷன் மேலே, அதாவது
கேபிள் ஜாக்கெட்டுக்குள்ளே வந்து தனித்தனியாக நம்மளால் வந்து இன்சர்ட் பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணோம்னா அது வந்து கரெக்டாக உள்ளே போகலை. அதனால தான் வந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எல்லாம் ட்விஸ்ட் பண்ணி 4 நாளாக வந்து அதாவது 4 செட்டாக வந்து பிரித்து அதை வந்து எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி ட்விஸ்டட் பர் கேபிள்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா மொத்தமாக 2 வகைகள் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா சீல்டட் ட்விஸ்டட் பர் கேபிள், இன்னொன்று பார்த்தீங்கன்னா அன்சீல்டட் ட்விஸ்டட் பர் கேபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து மெயினாக வந்து எதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, அதாவது அன்சீல்டட் ட்விஸ்டட் பர் கேபிளை தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அன்சீல்டட் ட்விஸ்டட் பர் கேபிள்னால் மேலே ஒரு அடிஷ்னல் ஜாக்கெட் இருக்காது. இதுதான் வந்து இப்போ நம்ம பார்க்குறது வந்து அன்சீல்டட் ட்விஸ்டட் பர் கேபிள். அதாவது இதையை பொறுத்தளவுக்கு அன்சீல்டட் ட்விஸ்டட் பர் கேபிள். மேலே நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா சீல்டட் ட்விஸ்டட் பர் கேபிள். சரி, கீழே வந்து நம்ம இங்கே பார்த்துருக்கோம்ல, அதாவது என்னென்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்சீல்டட் ட்விஸ்டட் பர் கேபிள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுவே வந்து இதையை பார்க்கும்போது சீல்டட் ட்விஸ்டட் பர் கேபிள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி, அன்சீல்டடுக்கும் சீல்டடுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா ஒன்றுமே இல்லை. அதாவது மோஸ்ட்லி ரெண்டுமே ஒன்று தான். அன்சீல்டட்னால் மேலே நம்மளுக்கு வந்து எந்த ஒரு அடிஷ்னல் இதுவுமே இருக்காது. ஆனால் இதையை பொறுத்தளவுக்கு ஒரு அடிஷ்னலாக வந்து ஒரு ப்ரொடக்ஷன் கவருங்கிறது வந்து இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி வந்து எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் இந்த மெயினாக வந்து இந்த அன்சீல்டட் ட்விஸ்டட் பர் கேபிள் தான் வந்து இன்டர்நெட் கனெக்ஷன்ஸுக்கு யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் எல்லாருமே வந்து இந்த ட்விஸ்டட் பர் கேபிள்ஸ் மூலியமாக தான் நம்மளுக்கு வந்து கனெக்ஷனை வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் அவங்க யூஸ் பண்ணுறதும் பார்த்தோம்னா அன்சீல்டட் ட்விஸ்டட் பர் கேபிள் தான். சரி, சீல்டட் ட்விஸ்டட் பர் கேபிள் அப்படின்னா என்னென்னா ஒரு அடிஷ்னல் ஜாக்கெட் ஒன்று இருக்கும். அதாவது அடிஷ்னலாக ஒரு ஜாக்கெட் இருக்கும் ப்ரொடெக்ஷனுக்காக. இதுவே அன்சீல்டட்னால் ஒரு அடிஷ்னல் ஜாக்கெட் அப்படிங்கிறது வந்து இருக்காது. அவ்வளோதான் வந்து வித்தியாசம். வேறு எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. சரிங்களா? நாம் நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ஃபைபர் ஆப்டிக்ஸ் கேபிள்ஸ். ஃபைபர் ஆப்டிக்ஸ் கேபிள்ஸ் அப்படின்னு நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. சரி, இந்த ஃபைபர் ஆப்டிக்ஸ் கேபிள்ஸை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நாம் வந்து கோஆக்சியல் கேபிள் பார்த்தோம், அதுக்கப்புறம் ட்விஸ்டட் பர் கேபிள் பார்த்தோம். இந்த ரெண்டு கேபிள்ஸை விடவே இந்த ஃபைபர் ஆப்டிக்ஸ் கேபிள்ஸ் அப்படிங்கிறது வித்தியாசமாக இருக்கும். என்ன வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2 கேபிள்ஸ்லையுமே, அதாவது முதல்ல பார்த்த 2 கேபிள்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு இன்சுலேட்டட் மெட்டீரியல் அவுட் சைட்லேயும் உள்ளே இருக்கக்கூடிய ஒரு காப்பர், அதாவது உள்ளே வந்து இன்சைடில் காப்பரும் வந்து கண்டக்டிங் மெட்டீரியலாக இருக்கும். ஆனால் இதுவே இந்த ஃபைபர் ஆப்டிக்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா அவுட் சைடில் வந்து உங்களுக்கு கிளாஸும் அதுக்கப்புறம் உள்ளே பார்த்திங்கன்னா பல்ஸ் ஆஃப் லைட்டும் இருக்கும். சரிங்களா? அதாவது பல்ஸ் ஆஃப் லைட்னால் லைட்டை யூஸ் பண்ணி தான் வந்து எந்த ஒரு இன்ஃபர்மேஷனையும் வந்து சென்ட் பண்ண முடியும் இந்த நம்மளோட ஃபைபர் ஆப்டிக்ஸ் கேபிள்ஸில். அதுக்கப்புறம் இந்த மெயினாக வந்து ஃபைபர் ஆப்டிக் கேபிள்ஸ் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேன் கனெக்ஷனுக்கு, அதாவது வேர்ல்டு வைடில் இருக்கக்கூடிய கனெக்ஷன்ஸை வந்து நாம் வந்து கெயின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க வந்து வேன் அதுக்காக மட்டுமே வந்து மெயினாக யூஸ் பண்ணுவாங்க. அதாவது லார்ஜ் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு டிவைஸஸை வந்து ஆக்சஸ் பண்ணணும், நெட்வொர்க்ஸை வந்து ஆக்சஸ் பண்ணணும். அதுக்காக வந்து இவங்க வந்து இந்த ஃபைபர் ஆப்டிக்ஸ் கேபிள்ஸை வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஃபைபர் ஆப்டிக்ஸ் கேபிள்ஸை வந்து மெயினாக இன்டர்நெட் கனெக்ஷன்ஸுக்காக வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரியான கேபிள்ஸ் எல்லாமே வந்து எப்படி எந்தெந்த இடத்துல வந்து காணப்படுது அப்படின்னு பார்த்திங்கன்னா, அண்டர் கிரவுண்டில் அதை வந்து கரெக்டாக நல்லா டீப்பாக தோண்டி அதில் வந்து இந்த கேபிள்ஸ் எல்லாம் வச்சுருவாங்க. ஏன்னா வந்து வேறு எந்த ஒரு டேஞ்சரும் வந்து அதை வந்து அஃபெக்ட் பண்ணாமல், அதாவது டேமேஜ் ஆகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து நல்லா குழியை தோண்டி அதில் வந்து அதை வந்து வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆப்டிக் கேபிள்ஸை பொறுத்தளவுக்கு என்னென்னா லைட் டிரான்ஸ்மிட் த இன்ஃபர்மேஷன் ஃப்ரம் ஒன் பிளேஸ் டு அனதர். அதாவது இந்த ஃபைபர் ஆப்டிக் கேபிள்ஸை பொறுத்தளவுக்கு ஒரு லைட்டு தான் வந்து ஒரு இன்ஃபர்மேஷனை ஒரு பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸ்க்கு வந்து டிரான்ஸ்மிட் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபைபர் ஆப்டிக் கேபிள்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா 2 மோடு இருக்குது, அதாவது 2 டைப்ஸில் இருக்குது. என்னென்ன 2 டைப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கிள் மோடு அப்படிங்கிறது ஒன்று, இன்னொரு டைப் பார்த்திங்கன்னா மல்டி மோடு. சரி, சிங்கிள் மோடும் மல்டி மோடும் என்ன டிஃப்ரென்ஸு? சிங்கிள் மோடை பொறுத்தளவுக்கு என்னென்னா லார்ஜ் டிஸ்டன்ஸில்
ஒரு டேட்டா வந்து ட்ரான்ஸ்மிட் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து சிங்கிள் மோட் அப்படிங்கிற ஃபைபர் ஆப்டிக் கேபிள்ஸை வந்து யூஸ் பண்ணுவோம். அடுத்தது லார்ஜ் டிஸ்டன்ஸில் பண்ணுறது. அதே மாதிரி மல்டி மோடை பொறுத்தளவுக்கு என்னென்னா, மல்டி மோடை பொறுத்தளவுக்கு ஷார்ட் டிஸ்டன்ஸில் தான் வந்து ட்ரான்ஸ்மிட் பண்ண முடியும் வித் லோ காஸ்ட். அதை பொறுத்தளவுக்கு ஹை காஸ்ட்டில் இருக்கும். அதாவது லார்ஜ் டிஸ்டன்ஸ் ட்ரான்ஸ்மிட் பண்ணலாம், அது ஹை காஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா. அதுக்கப்புறம் இந்த ஆப்டிக் கேபிள்ஸை பொறுத்தளவுக்கு ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு டைம் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான். ஃபஸ்ட்டு டைம் நம்ம வந்து கரெக்டாக அதை ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமுமே இல்லை. நம்ம வந்து தொடர்ச்சியாக யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் இதுவே வந்து வேறு ஏதோ இதுக்கு முன்னாடி பார்த்த கேபிள்ஸில் நிறைய மெயின்டெனன்ஸ் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இன்ஸ்டால் பண்ணுறதுலேயே நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அது எல்லாத்தையுமே வந்து ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஓவர் கம் பண்ணிட்டு வந்தது வந்து இப்போ பார்த்திங்கன்னா கரண்ட்டில் ஃபைபர் ஆப்டிக்ஸ். இந்த ஃபைபர் ஆப்டிக்ஸை பொறுத்தளவுக்கு இதில் வந்து இதுக்கு மேலே அட்வான்ஸ்டாக வந்து அடுத்தடுத்த ரிசர்ச்சர்ஸ் வந்து கண்டுபிடிச்சிட்டு தான் இருப்பாங்க. அடுத்தடுத்த அப்டேஷன்ஸ் வந்து நம்ம வந்து பார்ப்போம். ஓகே. அதுக்கப்புறம் இப்போ இருக்கிறதுல வந்து இப்போ நம்ம வந்து ஒரு 3 பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் இன்னும் வந்து 3 இருக்குது. அந்த 3 வந்து பார்ட் 2 அப்படின்னு வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். நம்மளோட வீடியோலேயே வந்து ப்ளேலிஸ்ட்டு தனியாக வந்து இதுக்குன்னு க்ரியேட் பண்ணிடுறேன். ஓகேங்களா. அங்கே வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சரி, ஓகே. இவ்வளோ நேரம் வந்து நம்மளுடைய கருத்துக்கள், நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அப்புறம் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட விகே எஜுகேஷன் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஆல். தேங்க்யூ.